பகவத்கீதா படிச்சா கிருஷ்ணர் சொல்கின்ற அந்த ஞானம் கிடைச்சா பிராக்டிக்கலா என்ன நமக்கு லாபம், என்ன நமக்கு கிடைக்குது இதுல இருந்து இப்படின்னு யோசிச்சா கூட முதல்ல நாம டிப்ரெஷனுக்கு போனா கூட நாமளே மீட்டு கொண்டு வர முடியும் கிருஷ்ணோட உபதேசத்தின் மூலமாக. இது ஃபர்ஸ்ட். அடுத்தது என்ன, நம்மளை சுற்றி இருக்கிறவர்களுக்கும் நல்வழிப்படுத்த முடியும். இந்த ரெண்டு விஷயத்த எப்படி செஞ்சு காட்டுறார் கிருஷ்ணர். ஒருத்தன் டிப்ரெஷன் போயிட்டா, இப்போ டிப்ரெஷன் போயிட்டு எனக்கு வாழ்க்கையே வேண்டாம், எனக்கு முடிஞ்சு போச்சு என் லைஃபே, நான் பிச்சை எடுத்தா சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு எதுவுமே வேணாம், நல்லா விட்டுருங்க, இப்படி பேசுறாங்க, நான் தற்கொலை பண்ணிக்கிறேன், எனக்கு வேண்டாம், இப்படி ஒதுங்குறவனை என்ன பண்ணுவோம் நம்ம? இப்படி இருக்கக்கூடிய நிலையில இருந்து மறுபடியும் அவனை மீட்டு கொண்டு வந்து வாழ்க்கையில வெற்றியாளனாக மாற்றுகிறது. அதான் டிரான்ஸ்ஃபர்மேஷன் டெக்னாலஜின்றாங்க. கீதை என்ன நாலேஜ்? டிரான்ஸ்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. ஒரு மனுஷனையே வேறு ஒருவனாக வேறு ஒரு வெற்றி பாதையில் செலுத்துகின்ற வழிமுறை சொல்லிக் கொடுக்கிறது தான் பகவத்கீதை.